வெல்கம் டு மதராஸ் கிச்சன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து பொட்டேட்டோ 65 பண்ண போகிறோம். தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருக்கோம். நம்ம இப்படி கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஆலு 65 பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு போட்டு தான் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம். கொஞ்சமாக மாவுக்காக டேஸ்ட்டுக்காக உப்பு போட்டுக்கிறேன். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கணுங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு நல்லா பிரட்டி வச்சுட்டேன். அதெல்லாம் போட்டு ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் நம்ம அப்படியே எண்ணெயில் பொரிச்சிக்க வேண்டியதான். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறோம் நல்லா நுணுக்கி. இப்போ 1/2 மணி நேரம் ஊறிடுச்சு. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். இங்கே எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குங்க. சிக்கன் 65 மாதிரியே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. டக்குன்னு பார்த்தா உருளைக்கிழங்குன்னு தெரியாது. இன்னும் கொஞ்சம் நேரம் வறுபடட்டும். சூப்பரான சில்லி உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு 65, ஆலு 65, பொட்டேட்டோ 65 ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.